ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஓணம் ஸ்பெஷல் உண்ணியப்பம். வாங்க பார்க்கலாம். நாம் இன்னைக்கு ஓணம் ஸ்பெஷல் உண்ணியப்பம் செய்ய போகிறோம். இது இன்ஸ்டன்ட் உண்ணியப்பம். மற்றபடி உண்ணியப்பம் பண்ணுறதுக்கு பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி பண்ணணும். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. 1 கப் சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை பாகுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 1 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். சர்க்கரை கரைஞ்சிட்டே இருக்கு. சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகை ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா தூசியெல்லாம் இருக்கும், தூசி மண். ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நான் 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை நான் லைட்டாக வறுத்துக்கிறேன். வறுத்த மாவுனா அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்சிருந்த அரிசி மாவை போட்டாச்சு. இதில் 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக கோதுமை மாவும் சேர்ப்பாங்க இன்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது. நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எதுக்குன்னா ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணும், அதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இதில் சிலவங்க தேங்காய் போட்டும் பண்ணுவாங்க. நான் வந்து இன்னைக்கு தேங்காய் போடலை. இதில் நான் பேயம்பழம் எடுத்திருக்கேன், 2 சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா பிசையலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் போட்டால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ தேங்காய் உங்களுக்கு வேணும்னா சும்மாவும் சேர்த்துக்கலாம், வறுத்தும் சேர்த்துக்கலாம். இன்ஸ்டன்ட் உண்ணியப்பம் இல்லாமல் சாதாரணமாக உண்ணியப்பம் பண்ணும்போது பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி அதில் தேங்காயும் சேர்த்து போட்டு அரைப்பாங்க. அரைச்சிட்டு ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, அப்புறம் சர்க்கரை பாகு காய்ச்சி அதில் வந்து நல்லா பிசைஞ்சு அதை பணியாரமாக சுடுவாங்க. இல்லைன்னா எண்ணெயில் போட்டு எடுப்பாங்க. நம்ம இன்னைக்கு பணியாரக்கல்லில் தான் சுட போகிறோம். இப்போ சர்க்கரை பாகு சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பசஞ்சிட்டே வாங்க. நான் ஏன் மைதா மாவு எடுத்தேன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் கோதுமை மாவை விட, அதனால் எடுத்தேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். மாவை நல்லா கரைச்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிக்கோங்க. நான் பனிரக்கல்லில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இல்லை இதை எண்ணெயில் ஊற்றியும் பொரிக்கலாம், அதுக்கு நிறைய எண்ணெய் வேஸ்ட் ஆகும். அதுக்கு நான் பனிரக்கல்லே பண்ணுறேன். நான் நெய் ஊற்றி பண்ணுறேன், நீங்கள் எண்ணெய் ஊற்றி கூட பண்ணலாம். இந்த நெய் மிதமான சூடில் இருக்கும்போதே நீங்கள் மாவை ஊற்றிடுங்க, அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் வேகும். இப்போ நாம் வந்து மாவை ஊற்றிடலாம். பாருங்க, எல்லாத்துலேயும் மாவு ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். லைட் ப்ரௌன் ஷேட் ஆகிடுச்சுன்னா நம்ம மாற்றி போட்டுடலாம். எல்லாத்துக்குமே மாற்றி போட்டுடலாம். இந்த மாவு பிசையும் போது வேணால் கொஞ்சம் எள்ளு போட்டுக்கோங்க, ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கோங்க. பாருங்கள், உண்ணியப்பம் 2 சைடும் ரெடி ஆகிடுச்சு. நாம் இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான உண்ணியப்பம் ரெடி. இது உங்களுக்கு ஓணம் ஸ்பெஷல். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சுவைக்கலாம். உண்ணியப்பம் செஞ்சதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை ஒரு அடி அடிச்சிருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்கான டிப் என்னென்னா,
வாழைக்காவை தண்ணியில் போட்டு வச்சா 1 வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நன்றி.